இதுக்கு பேர் கவுனி. இது ஆக்சுவலாக பனைமரத்துலேருந்து கிடைக்கிற ஒன் ஆஃப் த மெடிசின் தான் சொல்லுவாங்க. இது இருக்கும்போது சாப்பிட்ருவோம். அப்புறம் அது பழமாகிறது தான் இந்த ஸ்டேஜ். ஆக்சுவலாக இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வந்தீங்கன்னா குற்றாலம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பழைய குத்தாலம் போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் உள்ளே போயிட்டுருக்கோம். பழைய குற்றாலம் அருகே அன்புடன் வரவேற்கிறது. இந்த மலையை பாருங்கள். இந்த மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி தான் குற்றாலத்திலோட தண்ணி. ஆக்சுவலாக இது வந்து பழைய குற்றாலம் போயிட்டுருக்கோம். இங்கே நிறைய ஃபால்ஸ் இருக்குது. புது குற்றாலம், பழைய குற்றாலம், ஐந்தருவி, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து போயிட்டு இருக்கிறது பழைய குற்றாலம். அதோ நம்ம போயிட்டு அங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியுதா தெரியல, எனக்கு டேரெக்டாக பார்க்கும்போது தண்ணி விழுவது தெரியுது. அது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து மூலிகை வாட்டர் தான். அந்த மலையில் உள்ள வேறு அது எல்லாமே அடித்து அப்படியே வர தண்ணி தான் அது. அதில் குளித்தா எந்த ஒரு ஃபீவரோ கோல்டோ எதுவுமே வராது. அவ்வளோ நல்ல தண்ணி. நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். கிட்ட போயிட்டு பார்க்கலாம். பூட்டி வச்சுருக்காங்கடா, உள்ள அலோடு இல்லைடா. சாரி, டியூ டு ஹெவி ரெயின் உள்ள அலோவ் பண்ணல. அங்கே பேரிகேட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பழைய ஃபால்ஸ் பார்க்க முடியாது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா புது குற்றாலம் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. நம்ம புது குற்றாலம் போகலாம். ஆனால் அங்கே குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணல. ஸோ மற்ற எந்த ஃபால்ஸுமே அவங்க அலோவ் பண்ணல போல இருக்குங்க. ஹெவி ரெயினாக இருக்கிறனால அலோவ் பண்ணல. நாங்களும் அவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஸோ ஓகே ஃபைன். இப்போ எனிவே இந்த புது ஃபால்ஸை பார்க்க முடியும், அந்த குற்றாலம் ஃபால்ஸை பார்க்க முடியும். சார் காய்ஸ், நம்ம இப்போ குற்றாலம் போயிட்டுருக்கோம். பழைய குற்றாலத்தில் உள்ளே அலோவ் பண்ணல. ஸோ புது குற்றாலம் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்களேன், இந்த மலையெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. செம வியூ. ஒரு வழியாக நம்ம குற்றாலம் வந்துட்டோம்.
ஸோ ஃபால்ஸ் பார்க்க போகிறோம், ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். பட் என்ன ஒரே ஒரு வருத்தம்னா குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க போல், மழை பெய்யறனால. ஃபால்ஸ் பார்க்கலாம். ஆனால் இங்கே நிறைய காட்டேஜ், நிறைய கெஸ்ட் ஹவுசஸ், அப்புறம் வந்து நிறைய ரெசார்ட் எல்லாமே இருக்குது. ஃபேமிலியோடய வந்தீங்கன்னா நிறைய ஃபன் பண்ணலாம். இங்கே நல்லா ஸ்டே பண்ணிவிட்டு ஜாலியாக 2 நாளாக ஒரு ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இந்த ஊர் சாப்பாடெலாம் சாப்பிட்டு நல்லா ஸ்டே பண்ணிட்டு போகலாம். இதை பாருங்கள், ஃபால்ஸ் தெரியுதா உங்களுக்கு? நாங்கள் வந்துட்டோம் ஃபால்ஸ் கிட்ட. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னால எப்பவுமே க்ரௌடாக தான் இருக்கும். இங்கே இதெல்லாம் மலையில் உள்ள ஃப்ரூட்ஸு. ஆக்சுவலாக இந்த ஃபால்ஸோட இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னா, இது அங்கேருந்து மலையிலேருந்து தண்ணி வந்து ஒரு இடத்துல ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அந்த பள்ளத்தில் விழுந்து அதுக்கப்புறம் தான் இது ஃபால்ஸாக வருது. ஸோ அந்த பள்ளத்தோட ஆழம் என்னென்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து மூலிகை வாட்டர் தான், கம்ப்ளீட்டாக மூலிகை வாட்டர் தான். அங்கே குளிச்சா எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹாய், நல்லா சாப்பிட்டுட்ருக்காங்க குட்டி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிப்ஸு, அந்த மாதிரி நேந்திரம் சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸ், அந்த சிப்ஸ் எல்லாமே ஐட்டம் எல்லாமே இங்கே போடுவாங்க. ரொம்ப சீப்பாக கிடைக்கும். நம்ம கூடக்கடை வந்துட்டோம், தென்காசியோட ஃபேமஸ் ஹோட்டல். இதுக்கு பேர் கவுனி. இது ஆக்சுவலாக பனைமரத்துலேருந்து கிடைக்கிற ஒன் ஆஃப் த மெடிசின் தான் சொல்லுவாங்க. இது நம்ம நொங்கு சாப்பிட்றோம் இல்லையா, நொங்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு காய். அது காய் வந்து நம்ம வந்து நொங்கு காயாக இருக்கும்போது சாப்பிட்றோம். அப்புறம் அது பழமாகிறது தான் இந்த ஸ்டேஜ். ஆக்சுவலாக இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வந்தீங்கன்னா குற்றாலம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது கிடைக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை பண்ணுறாங்க பாருங்கள். அது ஒன்று வெட்டி காட்டுங்கண்ணா.